சினி ஃபால்ஸ்னா குழந்தைங்க குளிக்கிற மாதிரி லேடிஸ் குளிக்கிற மாதிரி இடமா இருக்கும். ஓகே. அந்த இடத்துல நம்ம வந்து பாதுகாப்பா குளிக்கலாம். ஓ, பாதுகாப்பு இருக்கும். மணல் இருக்கும், ஆறு மாதிரி மணல் இருக்கும். தண்ணி ரிவர் ஓடிட்டே இருக்கும். ஓ, அதான் சினி ஃபால்ஸ். சினி ஃபால்ஸ். ஓகே ஓகே. சில பேர் வந்து பயப்படுவாங்க. இந்த இடத்துல நம்ம குளிக்கணும்னா இது பாதுகாப்பா இருக்குதுன்னு உணர்றாங்க இல்லையா? ஆமா. சினி ஃபால்ஸ்னா அந்த ஃபால்ஸ் ரொம்ப அடிச்சுன்னு போகாது, ரொம்ப போல்ஸாவும் தண்ணி விடாது. ஓகே ஓகே. குழந்தைங்க எல்லாம் குளிக்கலாம், ஃபேமிலியோட குளிக்கலாம். அதனால அது சினி ஃபால்ஸ். ஓகேண்ணா. குளிக்குது, ஃபேமிலி குளிக்கிறாங்க. பெண்கள் எல்லாம் பாதுகாப்பாக உணர்றாங்க. அவங்களோட ஃபேமிலி மட்டும் குளிக்கிறாங்க, ஃப்ரீயாக குளிக்கிறாங்க. சினி ஃபால்ஸ் இதனால தான் பயன்படுத்துகிறாங்க.